சேலமில் கஸ்டமரோட மரமில்லையில் மெயின் கேட்டில் வச்சிருக்க கேமரா வந்து ஒர்க் ஆகலை, சர்வீஸ் பண்ணித்தாங்க நமக்கு வந்து கால் பண்ணியிருந்தாங்க. விசிட் பண்ணி செக் பண்ணி பார்த்தோம். கேபிளில் பவர் ரொம்பவே லோவாக தான் இருந்துச்சு. அடாப்டருமே போட்டு பார்த்தோம், சுத்தமாக பவரும் வரவே இல்லை. ஸோ ஃபைனலாக கேபிள் வந்து சேஞ்ச் பண்ண நம்ம வந்து சொல்லிட்டோம். அவங்களும் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டாங்க. நாம் வந்து யூஸ் பண்ண கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா 3+ கோஎக்சல் கேபிள் தான் யூஸ் பண்ணோம். கஸ்டமர் ஓப்பன் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னதால் மட்டும் ஓப்பன்லேயே நாங்கள் வந்து பண்ணிட்டோம். ஃபைனலாக லே பண்ணிவிட்டு பவர் வந்து செக் பண்ணி பார்த்தோம். ஃபுல்லாகவே பவர் வந்துச்சு. அதுக்கப்புறம் லைவ் செக் பண்ணோம். கேமரா நல்லாவே ஒர்க் ஆகிடுச்சு. உங்களோட வீடில் கடைங்களுக்கு வந்து கேமரா ஃபிட்டிங்கு இல்லை சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.